ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான இம்யூனிட்டி பூஸ்டரான ஒரு ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு 3 டம்ளர் பாலை நல்லா காய்ச்சி எடுத்துக்க போகிறேன். நல்லா சுண்டி காய்ஞ்சி வரணும். 3 டம்ளர் பால் 2.5 டம்ளராக நல்லா காய்ஞ்சி வரணும். இப்போ இதுக்கு தேவையான மசாலாஸ் என்னன்னு சொல்லி ரெடி பண்ணலாம் வாங்க. நான் ஒரு சின்ன அம்மிக்கல் எடுத்திருக்கேன். அதில் நான் 2 துண்டு இஞ்சி க்ளீன் பண்ணி சேர்த்துக்கிறேன். இஞ்சி சேர்த்ததுக்கப்புறம் நான் ஒரு 12லேருந்து 15 மிளகு எடுத்திருக்கேன். மிளகு கோல்டுக்கு ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். 4 ஏலக்காய் சேர்த்திருக்கேன். 7 லவங்கம் பூ சேர்த்திருக்கேன். என்கிட்ட பட்டை இல்லை, உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும், எஃபெக்டிவும் கூட. சேர்த்துட்டு கல்லை வச்சு நல்லாவே இடித்து எடுத்துக்கலாம். கல் இல்லாதவங்க ஜார்லேயும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் நல்லா இடித்து எடுத்துக்கிறேன். நல்லா இடித்து எடுத்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி வரணும். இதை நம்ம தனியாக ஒரு பவுலில் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா பால் நல்லாவே நமக்கு காஞ்சி வந்துடுச்சு. இப்போ நான் தேயிலை சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பிஸ்கு வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லாவே நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். பபிள்ஸ் வர ஸ்டேஜில் நீங்கள் பனங்கற்கண்டு இருந்தால் சேர்த்திக்கோங்க. நான் நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கிறேன். அப்படி இல்லைன்னா வெல்லம் கூட சேர்த்திக்கலாம். சுகர் மட்டும் சேர்த்துக்க வேண்டாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டு நம்ம இடித்து வச்சுருந்த மசாலாஸ் இருக்குல்லையே அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுவும் பால் கொஞ்சம் சுண்டி வந்ததுக்கப்புறம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துனோம்னா நெஞ்சில் இருக்க சளி எல்லாமே வந்துடும். சேர்த்துட்டு நல்லா 2 கொதி வரட்டும். 2 கொதி வந்ததும் ஒரு 2 மினிட்ஸ் பிளேட் போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் வடி போட்டுக்கலாம். வடி போட்டதுக்கப்புறம் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரையும் இதை தாராளமாக குடிக்கலாம். இதில் எந்த சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. நெஞ்சில் இருக்க சளி, இரும்பல் எல்லாமே சரியாயிடும். ரொம்பவே சூப்பரான ட்ரிங்க் ரெடி ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வேறு என்ன ரெசிபீஸ் வேணும், வேறு என்ன ட்ரிங்க்ஸ் வேணும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.